இன்னைக்கு ஒரு போட்டா இருக்கு. அம்மா என்ன இவ்வளவு பெரிய சைஸை டக்குன்னு தூக்கி போட்டீங்க? இன்னைக்கு ஒரு போட்டா இருக்கு. இன்னைக்கு ஒரு போட்டா இருக்கு மலைக்குல. இந்த அடி இப்போ ஒரு ஸ்ட்ரைக்கு, இப்போ ஒரு ஸ்ட்ரைக்கு. ஆஹா ஆஹா, தண்ணியை ஜூம் பண்ணி காட்டுவோமா? நேற்றன் அரங்கிலே நிழல்களின் ராஜன் புது வாழ்வு மலர்ந்ததாலே நானும் செய்யவே. அது என்னது மீனா இல்லையா? ஆ கொடுத்துருக்கேன் அருகில் பாப்பேன். இல்லைன்னா டக்குன்னு நம்மளும் ஜப்பான் சிக்கிக்கு இறஞ்சிட வேண்டியதான். A few moments later. இல்ல ஸ்டீவனுக்கு இழுக்குன்னா இப்ப கதை. வந்துட்டானே. கொஞ்சம் வெளியே வந்துருங்கண்ணே. அண்ணா இது மண்டுக்கு எதுவும் போடணுமா? அப்பா மூணு தடவை நான் பாப்பர் போறேன். ஓ சூப்பர் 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 சூப்பர். நான் போடவா? வரட்டு. நான் தூக்க வரட்டா? போடவா இல்லை தூக்க வரணுமான்னு பார்த்து. இல்லை அங்கே உள்ள கிடக்கு. அம்மா என்ன இவ்வளோ பெரிய சைஸை டக்குன்னு தூக்கி போட்டீங்க? நான் மட்டும் அவ்வளோ நேரம் போராடுறேன். எனக்கு மாறும் மீன் இங்கிட்டு வந்து போட அடி மீன் இங்கே வந்து